நான் இப்போ ஒரு வீடியோ அப்ளை பண்றேன். அந்த வீடியோல என்ன தப்பா இருக்குன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. இதுதான் அந்த முழு வீடியோவும். ஏதாச்சும் தப்பா இருக்கா, இல்ல யாரையாச்சும் ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கா, யாரோட மனசையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா, இல்ல யாரோட மதத்தையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா? என்னையா சொல்ற? கண்டிப்பா அதெல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி தான் நீங்களும் யோசிச்சிருப்பீங்க, நானும் அதே தான் யோசிச்சேன். ஆனா யதார்த்தமா அந்த கமெண்ட் செக்ஷனுக்குள்ள தெரியாம போயிட்டேன். மொத்தமே அந்த வீடியோக்கு ஒரு 3000 கமெண்ட் கிட்ட இருக்கு. அதுல 100கணக்கான இல்ல 1000க்கு மேல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கமெண்ட் இருக்கு. சரி, ஓகே, ஜெய் ஸ்ரீராம். ஓகே, இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, அந்த பொண்ணோட வீடியோல வந்து இத்தனை பேர் ஜெய் ஸ்ரீராம்னு கமெண்ட் போறதுக்கு என்ன காரணம்? அந்த பொண்ணு உங்க மூஞ்சிக்கு முன்னாடி வந்து அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொன்னச்சா? என்ன வன்மம் உங்களுக்குலாம்? இப்போ நான் இதை கேட்டேன்ல, இப்போ நான் வந்து 200 ரூபா ஊபிஸ் ஆயிருவேன். இல்ல ஃபர்ஸ்ட் நான் முஸ்லீம் ஆயிருவேன், அதுக்கப்புறம் தான் நான் ஊபிஸ். இதுக்கு நான் பதில் சொல்றதை விட எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பதில் சொல்லுவாரு. கட்ட கடைசியா நீ வைக்கிற கிளைம் 200 ரூபா டேய், அது ஒரு லேமான ஒரு சங்கி வைக்கிற கிளைம்டா. ஆனா நீ சங்கி கிடையாது, நீ ஒரு வித்தியாசமான பிரீடரா. நீ வந்து ஒரு மிக்ஸ் ஆஃப் சங்கி அண்ட் கான்ஸ்பிரசி தம்பி. அது உருவான ஒரு வினோதமான குழந்தை நீ.